இன்றே டவுன்லோட் செய்து உங்கள் ஃபேவரட் ஷோக்களை என்ஜாய் பண்ணுங்க. அம்மாடி, நீ புள்ளத்தாச்சி பொண்ணுமா? உட்கார்ந்து சாப்பிடு. இருக்கட்டும் மாமா, நீங்களாம் சாப்பிடுங்க. எனக்கு பசிக்கல, நான் அப்புறமா சாப்பிட்டுக்கிறேன். சரி. இவ காலையில இருந்து எதுவுமே சாப்பிடல, இப்ப சாப்பிட சொன்னா பசிக்கலங்கறா. தனா, நீ சாப்பிடலையா? இல்ல சித்தி, நான் அப்புறமா சாப்பிடுறேன். என்ன இவ எதையும் மறைச்சு எடுத்துட்டு போற மாதிரி இருக்கா? வா வா வா, குடு. சாப்பிடு. நீ நானும் சேர்ந்து சாப்பிடலாம் வா. நீ முதல்ல சாப்பிடு கதிர். ஏய், நீ தான் வாயும் வயிறுமா இருக்க. நீ சாப்பிட்றதுக்கு தான் நான் பூரி வாசனை வயிற்று கழுதுன்னு சும்மா சொன்னேன். நீ முதல்ல சாப்பிடு. அப்போ உனக்கு பசிக்கலையா? பசிக்குது தான். சரி வா, 2 பேருமா சாப்பிடலாம்.